ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ப்ளிட் ஏர் கண்டிஷனரில் வந்து கேஸ் வந்து எப்படி ஸ்டோர் பண்ண போகிறோம். அதாவது என்னென்னா, ஏர் கண்டிஷனரை வந்து டிஸ்மேண்டில் பண்ணுறோம், கழட்டுறோம் அப்படின்னா கேஸ் வந்து இது வந்து R22 கேஸு. இதை வந்து நம்ம எப்படி அவுட்டோரில் ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் நான் இங்கே வச்சுருக்கேன். ப்ரெஷர் கேஜ், adjustable spanner, align key number 5 plus spanner screwdrivers. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏசி ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சேஃப்டிக்காக ஒரு எம்சிபியை வந்து ஃபேஸ் கனெக்ஷனில் கொடுத்துக்கிட்டா நல்லது. இப்போ இது எதுக்காகனா, நம்ம வந்து ப்ரெஷர் குறைஞ்சதுக்கப்புறம் உள்ளே போய் ஆஃப் பண்ணிட்டு இருக்கணும். அதுக்கு பதிலாக எம்சிபியை ட்ரிப் பண்ணி விடலாம். ட்ரிப் பண்ணி விட்டால் கம்ப்ரஸருக்கு போகிற பவர் கட் ஆகிடும். ஸோ சேஃப்டிக்காக இதை பண்ணிக்கணும். அடுத்து எப்படி பண்ண போகிறோங்கிறத காட்டுறேன், பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த ப்ராசஸ் பேர் வந்து பம்ப் டவுன் பண்ணுறது. என்னென்னா, இன்டோரில் இருக்க கேஸையும் கொண்டு வந்து அவுட்டோரில் ஸ்டோர் பண்ணிட்டு இதை ரிமூவ் பண்ணிடலாம். அவுட்டோரில் கேஸ் ஸ்டோர் ஆயிரும். வேறு எங்கேயாவது கழட்டி மாட்டுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் பண்ண போகிற ஒர்க் என்னென்னா, இந்த டியூபுக்கு வந்து ஃபோம் இன்சர்ட் பண்ண போகிறேன். ஃபோம் இல்லாமல் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப வாட்ரு எல்லாமே இதாகுது, லீக் ஆகுது. அதனால் ஃபோம் கண்டிப்பாக தேவை. அந்த டியூப்பில் வந்து ஃபோம் இன்சர்ட் பண்ணி ஆகணும், இன்ஸ்டலேஷன் பண்ணி ஆகணும். ஸோ அதை பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ இதை பண்ண போகிறேன். என்ன பண்ணலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஷர் கேஜ் இன்சர்ட் பண்ணிக்கங்க. இது வந்து லோ சைட் கேஜ். ஃபஸ்ட்டு கேஸ் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா டைட் பண்ணிங்க. ஓகே, இப்போ வந்து ஸ்டாண்டிங் ப்ரெஷர் வந்து இது வந்து R22 கேஸு, 1 டன் LG ஸ்பிளிட்டு 150 இருக்கு. ஓகேவா? அடுத்து நம்ம வந்து ரன்னிங் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பம்ப் டவுன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ரஸர் ஆன் ஆகணும். ஏசி ரன் பண்ணி கொஞ்சம் நேரம் ரன் பண்ண வைக்கணும். ஸோ அப்போ வந்து ரன்னிங் ப்ரெஷர் எவ்வளோ அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பம்ப் டவுன் பண்ண முடியும். ஸோ அடுத்து அது எப்படின்னு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து ஏசி ஆன் பண்ணிட்டேன். 18ல் செட் பண்ணியிருக்கேன். கம்ப்ரஸர் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கூலிங்கும் ஓரளவு வருது. ஸோ இனிமேல் அவுட்டோரில் வந்து நம்ம ஒர்க்கை பார்க்கலாம். ஓகே, இப்போ அவுட்டோரும் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரன்னிங் ப்ரெஷர், இது வந்து பேக் ப்ரெஷரு எவ்வளோன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இதில் வந்து பேக் ப்ரெஷர் கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 60க்கு இருக்கணும், 40 தான் இருக்குது. ஸோ நான் ஃபில் பண்ணுறப்போ 60ல் இருந்தது. எங்கேயோ லேக் ஆகுது. கேஸ் வந்து கம்மியாக இருக்குது. ப்ளஸ் இந்த டியூப் பார்த்தீங்கன்னா தண்ணி சொட்ட ஆரம்பிக்குது. ஸோ இதுக்காக தான் நான் ஃபோம் போட போகிறேன். ப்ளஸ் இந்த பாருங்க, கேஸ் வந்து கம்மியாக இருக்குன்னா அந்த மாதிரி வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் இப்போ நான் ஒர்க் பண்ண போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து சக்ஷன் லைனு, இது லிக்விட் லைனு. இண்டோர்லேருந்து வர்றது இது, இண்டோருக்கு போகிறது இந்த லைனு, லிக்விட் லைனு. இது வந்து ஹை ப்ரெஷரு, இது வந்து லோ ப்ரெஷரு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து டிஸ்சார்ஜ் லைனை வந்து இது வந்து சர்வீஸ் வால்வு. சர்வீஸ் வால்வில் இருக்க கேப்பை கழட்டுறேன். உள்ளே வந்து அலைனர் யூஸ் பண்ணுற மாதிரி இது. இந்த அலைன் கீ தான் செட் ஆகும், 5ஆம் நம்பரு. அப்படியே வந்து யூஸாக ப்ரெஷரையும் செக் பண்ணிக்கணும் நம்ம. அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, நம்ம வந்து கிளாம் மீட்டர் யூஸ் பண்ணி ஆம்ஸை செக் பண்ணிக்கணும். ஆம்ஸ் வெரி ஆகுதா இல்லை ரொம்ப ஹையாக போயிட்டுருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணோம். இது வந்து 5.5 வரும் ஃபுல் லோட்னா. இப்போ வந்து கம்மியாக தான் வருது. அப்ராக்சிமேட்டாக ஒரு 4.5 வரைக்கும் எடுக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கேப்பையும்
லிக்விட் லைன் கேப்பை கழட்டியாச்சு. சக்ஷன் லைனோட கேப்பையும் ரெடியாக கழட்டி வச்சுக்கலாம். ஓகே, இது 2 பேரும் சர்வீஸ் வால்வ் அப்படிம்பாங்க. இது வந்து சின்னதாக அளவுக்கு போடுற டைப்பில் ஒரு ஹோல் இருக்கும். இதை வச்சு தான் நம்ம அயன்கி யூஸ் பண்ணி பிளாக் பண்ண போகிறோம். இது வந்து தெளிவாக இல்லை, இருங்க. லிக்விட் லைனை பிளாக் பண்ணோன்னா இண்டோருக்கு போகிற கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ அதை முதல்ல நான் பண்ணுறேன். ஸோ இதை ஃபுல்லாக பண்ணியாச்சுன்னா கேஸ் ஆட்டோமேட்டிக்காக ஓகே ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அப்படியே குறைஞ்சிச்சு. ஸோ இதே டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், இதையும் ஓகே ப்ரெஷர் 0 கீழே போயிடுச்சு. ஸோ சக்ஷன் லைனையும் ஸ்டாப் பண்ணுறேன். ஆம்ஸும் குறைஞ்சிருச்சு, லோடு இல்லாதனால ஆம்ஸ் குறைஞ்சிருச்சு. டோட்டல் கேஸும் அவுட்டோரில் லாக் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த டைமில் நம்ம வந்து எம்சிபி இங்கே இருக்கிறதுனால நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். எம்சிபி ஆஃப் பண்ணிட்டோம்னா கம்ப்ரஸருக்கு போகிற சப்ளை கட் ஆயிரும். ஸோ இதெல்லாம் சேஃப்டிக்காக இப்போ வந்து உள்ளே போய் ஆஃப் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ உள்ளே போய் ஆஃப் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். இன்னொருத்தர் இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, நான் ஒரே ஆளை பண்ணுவோம் இதை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து கேஸ் ஃபுல்லாக வந்து அவுட்டோரில் ஸ்டோர் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து லிக்விட் லைன் சக்ஷன் லைன் ரெண்டையுமே கழட்டி விடலாம். கழட்டிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து இன்டோரையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து இனிமேல் வந்து அவுட்டோர்லேயே ஸ்டோர் ஆகிடுச்சு கேஸு, எந்த லீக்கும் இருக்காது. இனிமேல் வந்து நம்ம இதை ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மெத்தட் பேர் தான் பம்ப் டவுனு. ஸோ இதில் லைன் எப்படி போகும்னா, இது வந்து ஏசிலேருந்து வர இண்டோர்லேருந்து வர லைனு, சக்ஷன் லைனு. இதுக்கப்புறம் ஸ்டார்டிங்லேயே அக்குமுலேட்டர், அடுத்து கம்ப்ரஸர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டென்சர் காயில் ஃபுல்லாக போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரையரு, அதுக்கப்புறம் வந்து இந்த கேப்லரி டியூப். இது தெரியுதா என்னன்னு தெரியல சரியா. கேப்லரி டியூப் போயிட்டு அதுக்கப்புறம் லிக்விட் லைன், இந்த சர்வீஸ் போட்டு வந்து இதுக்கப்புறம் வந்து இண்டோருக்கு போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபஸ்ட்டு வந்து டிஸ்சார்ஜ் லைனை லாக் பண்ணிட்டோம். ஸோ டிஸ்சார்ஜ் லைனில் லாக் பண்ணதுனால இண்டோருக்கு வந்து கேஸ் போகாது. என்ன பண்ணால் இண்டோரில் இருக்க கேஸ் எல்லாத்தையும் சக்ஷன் லைன்லேருந்து இழுத்துக்கும். ஸோ இதுக்கப்புறம் ஸ்டார்டிங்லேயே அக்குமுலேட்டர், அடுத்து கம்ப்ரஸர் என்ன பண்ணோம், சக் பண்ணி எல்லாத்தையுமே கண்டென்சர் காயிலில் டிஸ்சார்ஜ் பண்ணிடும். ஸோ எல்லா கேஸும் வந்து இந்த கண்டென்சரில் ஃபுல்லாக ஸ்டோர் ஆயிரும். இண்டோரில் எந்த கேஸுமே இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம இந்த வந்து டிஸ்சார்ஜ் வால்வ் சக்ஷன் வால்வையும் லாக் பண்ணிடுறோம். ஸோ கேஸ் ஃபுல்லாக இதில் ஸ்டோர் ஆயிடுச்சு. இண்டோரு ப்ளஸ் இந்த டியூப் எதுலேயுமே வந்து கேஸ் இருக்காது. இதுதான் ஒர்க் ப்ராக்ரஸ். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இண்டோர் தனியாக அவுட்டோர் தனியாக ரிமூவ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஈஸியாக கலந்து வருது. ஸோ இதுதான் காரணம், நினைக்கிறேன் கேஸ் லீக் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, செக்ஷன் போட்டு பண்ணியாச்சு. இனிமேல் அந்த ப்ரெஷர் கேஜ் தேவையில்லை. சும்மா வேலை பார்த்துட்டு
ஓகே, இதுக்கப்புறம் வந்து இது உள்ளே வந்து தண்ணி டஸ்ட் எதுவும் போகாமல் இருக்கிறதுக்காக சேஃப்டிக்காக இதை டேப் சுற்றிக்குங்க.